Hi, welcome to my channel. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் வர நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நல்ல நல்ல கண்டென்ட் வர காத்திருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலனி ப்ரீடிங் பற்றி பார்க்கலாம். லவ் பேர்ட்ஸ் காலனி ப்ரீடிங். நான் இதுக்கு இண்டிவிஜுவல் வந்து காலனி மாறின நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் என்னுடைய காலனி ப்ரீடிங் கேஜ். 17 அடி நீளம், 8 அடி உயரம், 5 அடி அகலம். இதுதான் என்னுடைய கேஜ் மொத்த சைஸ். இந்த கேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வாங்க சீடு மிக்ஸ். இதுதான் நம்ம வச்ச சீடு மிக்ஸ். தளம் போடணும்னு நினச்சோம், தளம் போடலை. என்ன காரணம்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த குருவிலாம் சின்ன சின்ன மண் கல் சாப்பிட்டு இருந்துச்சு, நல்லா கால்சியம் சத்து தான். அதெல்லாம் பார்த்தேன், சரி வேணாம், அது இயற்கையாகவே கொண்டு போட்டோம், நேச்சுரலாக இருக்கும்னு சொல்லிட்டு தளம் போடலை. தளம் போடாத ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி தான் இருக்குது. க்ளீனிங் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ அப்படியே விட்டாச்சு. இங்கே இருக்கிற பறவைகள் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலர் பேர் இருக்குல்ல, அதுலேருந்து வந்தது தான் மற்ற எல்லா பறவைகளும். நாங்கள் மொத்தமாக வாங்கிலாம் விடலை, அந்த ஒரு பேர்லேருந்து வந்தது தான். நண்பர்கிட்ட தான் வாங்கினோம். எல்லாமே ஒரே இது தான், ஒரே லைனேஜ் உள்ளது தான். எல்லோரும் சொல்லுவாங்க ஒரே லைனேஜ்னால் முட்டை முட்டை ஆயிரும்னு. பட் எங்களுக்கு அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது, ரிசல்ட் நல்லா இருக்குது. கேஜ் பெருசுனால எந்த டிசீஸ் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக பறவைகள் இருக்குது. வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு கேஜுக்குள்ளே போகலாம். இது சீடு மிக்ஸ். நான் சீடு மிக்ஸ் பற்றி உங்களுக்கு நெக்ஸ்ட்டு நான் தனி வீடியோ உங்களுக்கு போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக புரியும். வாங்க நம்ம கேஜுக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் கேஜ், இப்போ யூசேஜ் இல்லை, ஸோ அதனால் ஓரமாக இருக்குது, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். வாங்க, இது தண்ணி. இது ஏன் ஒரு ஸ்டிக் வச்சுருக்கோன்னா சின்ன சின்ன பறவைகள் இறங்கிட்டு மேலே வர கஷ்டப்படும், அதுக்காக. இது சீடு மிக்ஸ். தினை, கம்பு, கேழ்வரகு, சிவப்பு சோளம், மக்காச்சோளம், கோதுமை, ரைஸ் எல்லாமே கிடக்கு. நாங்கள் அதிகமாக பச்சை போடுறதுனால இது எங்களுக்கு யூசேஜ் கம்மி தான். இது பார்த்திங்கன்னா எக்ஸல். டெய்லி ஒரு செல் வச்சுருவோம், ஈவினிங்குள்ளே அது ஃபுல்லாக காலி பண்ணிடும். ஏன்னா எண்ணிக்கை அதிகம், ஸோ ஒன்று தான் வைப்போம். இது அதிகமாக சாப்பிட்றதுனால கனவா ஓடு கம்மியாகுது எங்களுக்கு, அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா ஊற வச்சு பயிர் வைப்போம். இண்டிவிஜுவல் பீரியடில் பார்த்திங்கன்னா ஊற வச்சு பயிர் வச்சிங்கன்னா சாப்பிடாது. சில டைம் சாப்பிடும், சிலலாம் சாப்பிடாது. சில பேர் பிஸ்கட்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் சும்மா வச்சுருவோம். ஊற வச்சோன்னா ½ அன் ஹவரில் எல்லாமே காலி பண்ணிடும். பீன்ஸ் வைப்போம், வெண்டைக்காய் வைப்போம், பீட்ரூட் வைப்போம், கேரட் வைப்போம், கோஸ் வைக்கிறோம். நாங்கள் வீட்டில் என்னென்ன காய்கறி யூஸ் பண்ணுறோமோ எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கேஜில் வச்சுருவோம். எல்லாமே சாப்பிடுது அது. கொய்யா எல்லாம் சாப்பிடுது. இண்டிவிஜுவல் பிள்ளை அதெல்லாம் கொடுத்தது கிடையாது, சாப்பிடுமா என்னன்னு தெரியல. வேப்பலெல்லாம் அவ்வளோவா சாப்பிடாது. இங்கே வேப்பலை, கொய்யாவில், முருங்கெல்லாம் நல்லா சாப்பிடுது. நாங்கள் துளசி, தூதுவளை எல்லாமே இண்டிவிஜுவல் கையில் வந்து நம்ம அவ்வளோத்தையும் கொடுக்க முடியாது, கொடுத்தாலும் சாப்பிடாது. காலனி பீரியடில் பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக வச்சோன்னா ஒரு குருவி சாப்பிட ஆரம்பித்தா வரும், அதை பார்த்து எல்லா குருவியும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதனால் காலனி பீரியட் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா காலனி பீரியடில் வந்து நம்ம ஃபுட்டு வைக்கிறது, பராமரிப்பு எல்லாமே ரொம்ப ஈஸி. கேஜ் பெருசுனால உங்களுக்கு சண்டை வரதே இல்லைங்க. இங்கே வந்து அங்கே 17 அடி, ஸோ சண்டை வரதே கிடையாது. இதுவரை சண்டை போட்டே பார்க்கல. ஏன்னா ஸ்பேஸ் அதிகனால அதுக்குடைய வாய்ப்பே கொடுக்கல. அடுத்து நம்ம இதுக்கு நிறைய செட்டப் 80% வேலை தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. இந்த லாக்டவுனில் ஒன்றும் முடியல. இந்த பானையெல்லாம் பார்த்திங்கன்னா 25 பானை தான் மாட்டியிருக்கோம். ஆஃப்டர் லாக்டவுன் தான் நம்ம அடுத்து எல்லா பானையும் வாங்கி செட் பண்ணணும். நம்ம கேஜில் பார்த்திங்கன்னா 120க்கு மேலே பானை மாட்டலாம். எல்லாம் ஆஃப்டர் லாக்டவுன் தான் நம்ம வந்து ரெடி பண்ணணும். சீடு மிக்ஸ் நான் அதை தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா தினை விற்கிற ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கம்மி பண்ணுறதுக்காக பச்சை கொடுக்கணும். ஸோ நான் இலைகள் நிறைய கொடுக்குறோம், நிறைய சாப்பிடுது. அதை ரேட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க நம்ம கேஜிக்கு வெளியே போகலாம். இப்போ இந்த மெஸ் பார்த்திங்கன்னா மஸ்கிட்டோ மெஸ்க்காலும் நாங்கள் செஞ்சுருக்கோம். கொசு வலை கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் பள்ளி உள்ளே போகாமல் இருக்கும். ஸோ அதனால் அப்படி செஞ்சுருக்கோம். இது என்ன செலவு, எப்படி மேக் பண்ணோம், என்ன சைஸ் கேஜி எல்லாமே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இந்த கேஜில் பார்த்திங்கன்னா காலனி பில்லில் பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்திங்கன்னா பராமரிப்பு ரொம்ப ஈஸி. நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் இன்னும் அதிகமான விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ். எதுவும் குறைகள் நிறைகள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.